வணக்கம் நண்பர்களே, இது மோட்டர் பைக் தமிழ். நான் உங்கள் மெக்கானிக் ராஃப்மார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூனிகார்ன் வண்டிக்கு வந்து நம்ம கோன் செட் எப்படி மாற்றுறதுன்றதை பார்க்க போகலாம். அது இதுக்கு வைசர் கழட்ட தேவையில்ல. நான் ஸ்பீடாமீட்டர் கேபிள் மாற்றணுன்றனால இந்த வண்டிக்கு நான் வைசர் கழட்டுறேன். இல்லைனா அப்படியே கூட கழட்டிக்கலாம். நீங்கள் மீட்டர் வைசர் கழட்டினோடனே நம்ம வந்து ஃபோர்க் எப்படி கழட்டுறதுன்றதை பார்க்கலாம். அவ்வளோதான், வைசர் கழட்டியாச்சு. ஜாக் கழட்டி எடுத்துகிட்டு வைசர் முடிஞ்சு 30 ஸ்பேனர் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு டாப் நட்டு கழட்டிக்கலாம். கழட்டியாச்சு. அடியில் ஒரு நெட் இருக்கும், இது வாசர் இருக்கும், அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நான் வீல் நெட்டு கழட்டிக்கிறேன். வீல் நெட்டு மட்டும் கழட்டிக்கலாம், ஆக்சுவல் அப்புறமா எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஃப்ரண்ட்டில் வெயிட் அதிகன்றனால முன்னாடி வண்டி இறங்கும். வீல் எடுத்து பேக்கில் வச்சா தான் பேலன்ஸ் கிடைக்கும். நெட்டு மட்டும் கழட்டிக்கிறேன். அது மீதி என்னென்ன கழட்டமும் கழட்டிக்கலாம். அடுத்தது நம்ம கேலிபர் கழட்டிக்கலாம். கேலிபருக்கு வந்து 12 சைஸ் போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த வண்டியில் வந்து எல்என்கே 6 எல்என்கே கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான் எல்என்கே போட்டு கழட்டிக்கிறேன். 2 போல்ட் வரும், ரெண்டையும் கழட்டிக்கலாம். ரெண்டு போல்ட்டும் கழட்டியாச்சு. இப்போ கேலிபர் எடுத்து நம்ம அப்படியே ஓரமாக வச்சிடலாம். மேலேயே பம்பரில் மாட்டி விட்றேன். அடுத்தது ஃபிட்டிங் போல்டு, டியூப் ஃபிட்டிங் போல்டு வருது. 12 சைஸ் போல்டு வரும். 12 ரிங்ஸ் போட்டு நம்ம லூஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கழட்ட தேவையில்லை, சும்மா லூஸ் பண்ணி விட்டால் போதும். அதனால் லூஸ் பண்ணிட்டு பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நான் வீலை எடுத்துடலாம். ஏன்னா எல்லாமே லூஸ் பண்ணியாச்சு. இப்போ வீல் எடுத்துகிட்டு இந்த வீலை வந்து நம்ம வண்டியோட பேக்கில் பேலன்ஸுக்காக வச்சிட்டோம்னா ஃப்ரண்ட்டை அமுங்காது. ஆக்ஸை கழட்டிட்டேன். வீல் இப்போ எடுத்துக்கிறேன் வெளியே. நாங்கள் இந்த மாதிரி பேலன்ஸில் பின்னாடி வச்சிடலாம். இப்போ டாப்பில் இருக்கிற அந்த 12 சைஸ் போல்டு நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். ஃபிட்டிங் போல்டு, டியூப்போட ஃபிட்டிங் போல்டு தான். அது லூஸ் பண்ணி 2 பக்கம் லூஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஃபோர்க் அப்படியே செட்டாக வெளியே வந்துடும். மட்கார்டு கழட்ட தேவையில்ல. அப்படியே எடுத்து வச்சிடறேன் ஓரமாக. இப்போ வைஸு ஸ்டேவோட செட்டோட அப்படியே நம்ம கழட்டிக்கலாம். கழட்டி நம்ம சைடில் சாக்கி வைக்கும் போது டேங்க் எதனா ஸ்க்ராட்ச் ஆகும். கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸ்க்ராட்ச் வச்சுன்னா கஸ்டமர் நம்மளுக்கு பிரச்சனை வரும். அதனால் ஸ்க்ராட்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எதனா ஒரு கிளாத்து இந்த மாதிரி கூட நம்ம சைடில் கூட எதனா டேங்க் மேலே வச்சு நம்ம சாய்ச்சி வச்சிட்டோம்னா, இந்த மாதிரி சாய்ச்சி வச்சிட்டோம்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டீ ஸ்டெம் கழட்டிக்கிறேன். டீ ஸ்டெம் நெட்டு கொஞ்சம் கையிலே வந்துடும், ஒன்றும் ரொம்ப டைட்லாம் இருக்காது. கையிலே கழட்டிக்கலாம். கஸ்டமர் சொன்ன இந்த வண்டியில் கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வண்டி ஓட்டும் போது ஸ்கிட் ஆகிற மாதிரி, அதாவது வளைக்கும் போது ஸ்கிட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஹேண்டில் பண்ணுறதுக்கே ரொம்ப டைட்டாக இருக்குன்னாங்க. கோன் செட்டு தான் ப்ராப்ளம் வரும். கோன் செட்டில் என்ன ப்ராப்ளம்ன்றதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கோன் செட் எல்லாமே கிரீஸ் எல்லாம் கெட்டியாகி எல்லாம் துரு பிடிச்ச மாதிரி ஆகிடுச்சு. அது இல்லாமல் மேலேயும் கீழேயும் காட்டுறேன் பாருங்கள். பால்ஸ் எல்லாம் துரு பிடிச்சி போச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரோல் ஆகாது. நம்ம வளைக்கும் போது ரொம்ப ஹார்டாக பிடிச்சி தள்ளி நம்ம ரொம்ப டைட்டாக தள்ளுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இந்த கான்செப்ட் நம்ம இப்போ மாற்றுறோம். கீழேயும் பாருங்கள், கீழே வந்து எல்லாம் துரு பிடிச்சிச்சு. இது துரு பிடிக்க காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாட்டர் வாஷ் பண்ணுறோம், மலையில் வண்டி நினையுது இல்லையா, அது மாதிரி டைமில் வந்து துரு பிடிக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். இப்போ கான்செப்டை நம்ம ஒரு ராடு வச்சு தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீழ் கோணம் எல்லாம் இப்படி துரு பிடிச்சி போயிருக்கு பாருங்கள். மேல் கோணம் தட்டி எடுக்கிறேன். பாருங்கள், கோணம் ஏன்னா எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். டீ ஸ்டெம்ப்லேயும் பாருங்கள், டீ ஸ்டெம்பில் கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த ரப்பர் ஃபஸ்ட்டு கழட்டிக்கலாம். ஓரிங் இருக்கும், ஓரிங் எடுத்துருங்க. ஓரிங் எடுத்துகிட்டு தட்டுறதுக்கு முன்னாடி டீ ஸ்டம்புக்கு நெட்டு போட்டுக்கலாம். ஏன்னா மரம் அடி வாங்காமல் இருக்கணும். நம்ம சாய்ச்சி வச்சு தட்டும்போது மரம் அடி வாங்கிடுச்சுனாக்கா அப்புறமா மறுபடியும் மாட்டுக்குள்ளே நம்ம ரொம்ப சிரமப்படணும். கடையில் கொண்டு போய் லேத்தில் கொடுத்து மரையை ரெடி பண்ணி தான் போடணும். நெட்டு போட்டுக்கிட்டோம்னா அந்த பிரச்சனை இருக்காது. இப்போ தைரியமாக தட்டலாம்.
பாருங்கள் அந்த டீ ஸ்டம்பில் இருக்கிற கோணம் எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓட்டுறதுக்கு ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். வண்டி ஸ்கிட் ஆகிற மாதிரி ஃபீலிங் தான் வரும். கோன் செட் புதுசு போட்டுக்கலாம். ஒரிஜினல் தான் நான் போடுறேன். கோன் செட்டு இந்த மாதிரி முக்கியமான ஐடியில் எப்பயுமே ஒரிஜினல் போட பாருங்கள். அப்போ தான் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். டீ ஸ்டம்பில் அந்த டீ ஸ்டம்ப் கோன் அடிச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பைப் வச்சுருக்கேன். இது ஒன்றால் சூப்பராக எக்ஸல் TS50யோட 4 டியூப் தான் அது. அதை வச்சு தட்டினோம்னாவே நம்ம போய் சீட்டிங் உக்காந்துக்கும். வேறு எதனா வச்சு அடிச்சிங்கனாக்கா கோன் அடி வாங்கும். இந்த மாதிரி பைப் மாதிரி எதனா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அடி வாங்காது, கோன் அடி வாங்காத இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பைப் யூஸ் பண்ணிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக உட்காந்துருக்கு பாருங்கள். ஓகே, அடுத்தது மேல் கோன் அடிச்சிக்கலாம். அதுக்கும் அதே பைப் வச்சு நான் அடிச்சுக்கிறேன். சென்டரில் இருக்கிறனால அது பால்ஸ் வந்து ரோல் ஆகிற இடத்துல இது வந்து டச் ஆகாது. அதனால் உங்களுக்கு அடி வாங்காது. அதுக்கு தான் இந்த மாதிரி நான் பைப் வச்சுருக்கிறேன். சீட்டிங் கரெக்டாக உட்காந்துருக்கு. அடுத்தது கீழ்கோன் அடிச்சுக்கலாம். கீழ்கோன் அடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டிங்க, கிராஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரேமோட அளவுக்கு நம்ம சுற்றிலே தட்டி ஈவன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வச்சு தட்டிக்கலாம். எனக்கு கீழ்கோன் தான் எப்பயுமே கிராஸ் ஆகும், ஒழுங்காக உட்காராது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ பைப் வச்சு தட்டினோம்னா ஈவனாக ஏறிக்கும். ஓகே, தட்டியாச்சு, கரெக்டாக வந்திருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் எல்லா கோனுக்கும் நம்ம கிரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு பால்ஸை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். டீ ஸ்டம்புக்கும் கிரீஸ் அப்ளை பண்ணிக்கிறேன். கிரீஸ் ரொம்ப கம்மியாகவும் போடாதீங்க, அதிகமாக போடாதீங்க. அதிகமாக போட்டிங்கன்னா வெளியே வந்துடும். கம்மியாக போட்டிங்கன்னா சீக்கிரம் துரு பிடிக்கும். தண்ணி பட்டாவே துரு பிடிக்கும் பால்ஸ், ஏன்னா இரும்புன்றதுனால. மொத்தம் 36 பால்ஸ் இருக்கும். கீழே 18 பால்ஸு, மேலே 18 பால்ஸ் வரும். கீழ் கோனுக்கு 18 பால்ஸ் வைக்கணும். அதேமாதிரி மேல் கோனுக்கும் 18 பால்ஸ் வரும். பால்ஸில் நம்ம கிரீஸ் தடவிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தடவினோம்னாக்கா பால்ஸ் வந்து கீழே உழாது கையிலேருந்து, இல்லைன்னா எகிரி உழுந்துனே இருக்கும். பால்ஸ் உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால் பால்ஸில் கிரீஸ் தடவிட்டுக்கணும், எங்கேயும் போகாது, மிஸ் ஆகாமல் இருக்கும். மொத்தம் 18 பால்ஸ் மேலே, கீழே 18 பால்ஸ் நம்ம அடிக்கலாம். ஓகே, அடிக்காச்சு. எண்ணி பார்க்கலாம் 18 பால்ஸ் இருக்கான்றது நம்ம இப்போ எண்ணி பார்க்கலாம். இருக்குது, 18 பாக்ஸ் இருக்குது. அதேமாதிரி கீழே 18 பால்ஸ் நம்ம டீ ஸ்டம்பில் அடிக்க இது பண்ணிக்கலாம். பால்ஸ் கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. பால்ஸ் கம்மியாக இருந்தாக்கா உங்களுக்கு சேக் வரும். அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம எவ்வளோ கம்மியாக சேக் வர அளவுக்கு வச்சா கூட வண்டி உங்களுக்கு டைட்டாக ஓடும். அதனால் எப்பயுமே பால்ஸ் வந்து கரெக்டாக வைங்க. கம்மியாகவும் வைக்கக்கூடாது, அதிகமாகவும் வைக்கக்கூடாது. இப்போ டீ ஸ்டம்ப் வந்து வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் மேல் கோனுக்கு கிரீஸ் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் நம்ம போட்டு வச்சுக்கோங்க. அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. அடுத்தது டஸ்ட் கப்பு, நட்டு ரெண்டையும் போட்டுக்கலாம். இது கிராஸ் மரம் ஏறக்கூடாது, பார்த்து ஏற்றுங்க. ஏன்னா மெல்லிஸ் மரம் போயிடுச்சுன்னா நம்ம ரொம்ப லேத்து கட்டு மாதிரி ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். டைட் வச்சா போதும், அதுக்கு மேலே நம்ம வைக்க தேவையில்ல. இப்போ டீ ஸ்டம்ப் அந்த வைஸ் ஸ்டே எடுத்து மாட்டிக்கலாம்.
வைஸ் சிஸ்டம் மாட்டும் போது பார்த்திங்கனாக்கா மேலே வந்து டாப்பில் டீ ஸ்டம்பில் அந்த உட்காரணும். கீழே நமக்கு அந்த ரப்பருக்கு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க 2 ஹோல்ஸு. அதில் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி பார்த்து உட்கார வச்சுங்க. கிராஸாக உட்கார வைக்கக்கூடாது. இதில் உட்கார வச்சுனாங்க ஆட்டோமேட்டிக்காக மேலே உட்காந்துங்க பாருங்கள். ஓகே, இப்போ டாப் நெட் போட்டுக்கலாம். அதுக்கு 32 வாசர் ஒன்று வரும். நெட்டு 30 சைஸ் நெட்டு ஒன்று வரும். இப்போதைக்கு என்ன சும்மா கையில் டைட் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம டைட் பண்ணிக்கலாம். நம்ம இது ஃபோர்க்கு டியூப் மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம கேபிள் ரூட்டிங்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ரூட்டிங் ரொம்ப மெயினாக. அப்புறம் நம்ம சொருகும் போது கேபிள் வெளியே வரும். வெளியே அதாவது டியூபுக்கு வெளியே வந்துச்சுனாக்கா மறுபடியும் நம்ம கழட்டிட்டு மாட்டுற மாதிரி இருக்கும். அதாவது ரூட்டிங்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு ஒன் டைம். நம்ம ஃப்ரண்ட்டு டிஸ்க் டியூப் வந்து போல்ட் போட்டு டைட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபோர்க் டியூப் மாட்டிட்டோம்னா நம்ம கேலிபர் கழட்டி தான் மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் ஃபஸ்ட்டே நம்ம டியூப்பு கேபிள் ரூட்டிங் இதெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இல்லைனா நம்ம ஒவ்வொன்றும் கழட்டி மாட்ட வேண்டியது வரும் ரிட்டன். எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இதை எடுத்து சும்மா ஓர வச்சுட்டு நம்ம இப்போ ஃபோர்க் டியூப் எடுத்து மாட்டலாம். இந்த ரூட்டிங் கரெக்டாக பார்த்து விடுங்க. கேபிள் வெளியே வரக்கூடாது. உள் சைடு தான் வரணும் கேபிள். இப்போ ஃபோர்க்கு டாப்லெட் நெட்டை வந்து நம்ம அந்த ஃபிட்டிங் நெட்டை நம்ம டைட் பண்ணிக்கிட்டோம்னா கீழே இறங்காது. இதை மட்டும் நம்ம இப்போ டைட் பண்ணிக்கலாம். சென்டர் போல்டெல்லாம் வந்து நம்ம வீலில் மாட்டிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக கூட டைட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாப் நெட் ஃபிட்டிங் போல்டு மட்டும் 2 பக்கமும் டைட் பண்ணிக்கலாம். ஓகே, மாட்டியாச்சு. அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் வீலை வந்து மாட்டிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் வீல் ஆக்சல் சொருவிக்கலாம். ஆக்சல் சொருவிட்டு நம்ம சும்மா நெட்டு மட்டும் போட்டு விடலாம். நம்ம மீதி வேலையை வந்துட்டு நம்ம எல்லா போல்ட்டும் டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பிரேக் அடித்து நம்ம வீலை டைட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் ஆக்சல் சொருவிட்டு நெட்டு மட்டும் போட்டு விட்டுறேன். ஸ்பீடாமீட்டர் கேபிள் நம்ம லாக் பண்ணிக்கலாம். அது சும்மா ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணிங்கனாவே போதும். நல்லா நேராக வச்சு உள்ளே அமுத்துனீங்கனாவே ஃபிக்ஸ் ஆகிடுக்கும். அவ்வளோதான். ஓகே, அடுத்தது கேலிபர் போட்டு மாட்டிக்கலாம். நம்ம கேலிபர் மாட்டுக்குள்ளே டிஸ்க் பேட் கரெக்டாக உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு மாட்டுங்க. ஒன்று வெளியே வந்திருக்கும். வெளியே வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு மாட்டக்குள்ளே ஒன்றும் தெரியாது. அப்புறமா சுற்றி பார்க்கும்போது டப்புக்குன்னு வெளியே வந்துடும் டிஸ்க் பேடு. கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு டைம் மாட்டுங்க. ஆறு சைஸ் எல்என்கி போல்டு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஓகே, டைட் பண்ணியாச்சு. செக் பண்ணிக்கலாம் ஒரு டைமு. ஓகே, இப்போ ஃப்ரண்ட் வீல் பிரேக் அடித்து நம்ம இப்போ வீல் நட்டு டைட் பண்ணிக்கலாம். டிஸ்க்கு பொறுத்த வரைக்கும் பிரேக் அடிச்சு டைட் பண்ண தேவையில்ல. ட்ரம்முக்கு தான் அந்த மாதிரி பிரேக் அடிச்சு டைட் பண்ணணும். இருந்தாலும் பிரேக் அடிச்சு டைட் பண்ணது பழக்கம் ஆகிடுச்சு. அதே மாதிரி இது அப்படியே கூட டைட் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பிரேக் அடிச்சு டைட் பண்ணுங்கள். இல்லைனாக்கா அப்படியே கூட டைட் பண்ணுங்கள். ஆனால் ட்ரம் பிரேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பிரேக் அடிச்சு தான் டைட் பண்ணணும். மெட் கார்டு போல்டு ஒன்று நம்ம கழட்டணும் இல்லையா, அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ ஃபோர்க் டாப் நட்டை நம்ம டைட் பண்ணிக்கிறேன். 30 ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. இந்த டாப் நட்டை டைட் பண்ணிவிட்டு தான் நம்ம ஃபோர்க் டியூபோட சென்டர் போல்ட் வருது இல்லையா, அதை டைட் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் இது டைட் பண்ணும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். அதுக்காக ஃபோர்க் டாப் நட்டை டைட் பண்ணோன்னே இதை நம்ம ரெண்டு போல்ட்டும் நம்ம டைட் பண்ணிக்கலாம் ஃப்ரண்ட்டு. மீடியமாக டைட் பண்ணிக்கோங்க. கட் ஆகிடுச்சுனாக்கா நமக்கு டீ ஸ்டெம்பே மாற்றுற மாதிரி ஆகிடும். ஓகே, எல்லா நட்டும் இப்போ செக் பண்ணிக்கலாம். ஓகே, டைட்டாக இருக்குது. அவ்வளோதான். இந்த வைசர் மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த ரப்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, இதை மறக்காமல் மாட்டிக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம டூமில் இருக்க அந்த வெளிச்சம் வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடு தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ரப்பர் கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ நம்ம டூமை மாட்டிக்கலாம். டூமை மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த ஜாக்கை வந்து மறக்காமல் சொல்லியிருக்காங்க. நானே நிறைய டைம் மறந்துருக்கிறேன். ஸோ எல்லாம் மாட்டிட்டு ஃபிட் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா ஹெட் லைட் தெரியாது, இண்டிகேட்டர் தெரியாது. அதனால் ஞாபகமாக அது இப்போ ஃபஸ்ட் லைன் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா 2 வேலை வச்சிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். டூம் ஃபிட்டிங் ஸ்க்ரூ 2 இருக்கும், 3 இருக்கும் மொத்தம். டாப்பில் 2, அடியில் 1 இருக்கும். 3 இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கவர் சும்மா ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணிங்கனாவே இப்போ ரப்பரில் உட்காந்துங்க. சும்மா அது ரப்பர் ஃபிட்டிங் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஷீல்டு சொருகிற மாதிரி தான் அதுவும். இந்த பக்கமும் ஒரு போல்டு வரும், ஸ்க்ரூ வரும். நம்ம இதுவும் கீழே நம்பர் பிளேட்டுக்கிட்ட ஒரு ஸ்க்ரூ வரும், அதையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா ஃபோர்க்கு ஒர்க் வந்து முடிஞ்சது. கீழே இந்த ஸ்க்ரூ வந்து போகிறதுக்கு மறக்காதீங்க. இந்த ஸ்க்ரூ போடலைனாக்கா உங்களுக்கு டூம் வந்து சவுண்டு வரும், தடன்னு ஆடும். அதனால் இந்த ஸ்க்ரூ வந்து மறக்காமல் போட்டுக்கோங்க. ஓகே, நம்ம வேலை முடிஞ்சு. இது போன்ற வீடியோக்கள் பார்க்க நம்ம மோட்டர் பைக் தமிழ் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.